friends, welcome to MST Kitchen. இன்னைக்கு நம்ம தம் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்றேன். 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சிருக்கேன். 1 கிலோ சிக்கன் எடுத்துர்க்கேன். ஒரு 8 ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன். 4 தக்காளி கட் பண்ணி அரைச்சு வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 50 கிராம் எடுத்துர்க்கேன். அப்புறம் ஒரு கப் தயிர், ஒரு கட்டு புதினா, 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 50 கிராம் நெய் எடுத்துருக்கேன். ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எல்லாம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இலை, சோம்பு, ஏலக்காய், லவங்கம், பட்டை, ஜாதி பத்திரி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கலரி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு கட்டு புதினா எடுத்துருக்கோம். லாஸ்ட் புதினா இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். ஸ்மெல் போகிற வரைக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. எப்போவுமே வெங்காயம் ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி இப்படி அரைச்சி ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். கிரேவியும் நல்லா நிறைய கிரேவி கிடைக்கும். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கும். இந்த மாதிரி நல்லா கிரேவியாக கிடைக்கும் போது பிரியாணி நல்லா கொஞ்சம் ஜூஸியாக இருக்க மாதிரி இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வேறு எந்த கடை மசாலாவும் ஆட் பண்ணல. வீட்டில் இருக்க மசாலாஸ் தான் ஆட் பண்ண போகிறேன். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
சிக்கன் ஆட் பண்ணி நல்லா கலரி வச்சுக்கோங்க. சிக்கன் அந்த ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். சிக்கன் நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம எல்லாம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி அளந்து வச்சுருக்கோம் தண்ணி, அதே தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வரட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி எடுக்கலாம். 1.25 கப் தண்ணி கூட எடுக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுருவேன். கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 50 கிராம் நெய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ நம்ம பிரியாணி தம்மில் போட்டுடலாம். இப்போ பிளேட் மூடிட்டு இது மேலே தம் போட்டுடலாம். இந்தமாரி ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி வச்சு அதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். A few moments later. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.